வாழ்க வளமுடன். தேவக்கோட்டை சீதாலட்சுமி. திருவிளையாடல் புராணம். வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம். கங்கை நதிக்கரையினில் உள்ள புனித தலமான காசியில் ஒரு சமயம் துருவாச முனிவர் சிவலிங்கம் ஒன்றை முறைப்படி நிறுவி வழிபட்டு வந்தார். ஒரு நாள் சிவபெருமான் திருமுடியிலிருந்து ஒரு பொன் தாமரை கீழே விழும்படி செய்தார் இறைவன். அம்மலரை தன் கரங்களில் ஏந்தி இந்திரலோகம் சென்றார் முனிவர். அசுரர்களை வென்று வாகை சூடிய இந்திரனுக்கு அப்பொன் தாமரை மலரை காணிக்கையாக கொடுத்து ஆசீர்வதித்தார். தேவேந்திரனோ வெற்றி களிப்பில் துருவாச முனிவர் கொடுத்த மலரை யானையின் மீதிருந்தே ஒரு கையினால் வாங்கி யானையின் மத்தகத்தின் மேல் வைத்தான். இந்திரன் வாகனமாகிய அந்த வெள்ளை யானை தன் தும்பிக்கையினால் அம்மலரை கீழே போட்டு காலால் மிதித்தது. அதனை கண்டு கோபமுற்ற முனிவர் இந்திரனையும் சபித்து வெள்ளை யானையை காட்டு யானையாக மாறி 100 ஆண்டுகள் கழித்து பழைய நிலையை அடையும்படி சாபமிட்டார். தேவேந்திரனுக்கு விடப்பட்ட சாபத்தை கேட்ட தேவர்கள் துருவாசரை அணுகி இந்திரனுக்கும் வெள்ளை யானைக்கும் அளித்த சாபத்தை விலக்கிக் கொள்ளுமாறு வேண்டிடவே துருவாச முனிவர் இந்திரன் தலைக்கு வரும் ஆபத்து அவனுடைய முடியளவோடு சென்றுவிட கடவது என்று சாபத்தை மாற்றி அருளினார். வெள்ளை யானையாகிய ஐராவதம் மண் உலகில் வந்து அலைந்து திரிந்து பின் கடம்ப வனத்துக்குள் சென்று பொற்றாமரை குளத்தில் நீராடியது. அதன் பயனாக அதன் வடிவம் மாறி மீண்டும் வெள்ளை நிறம் பெற்று எதிரே இருந்த சிவலிங்கத்திற்கு தன் துதிக்கையால் நீர் முகந்து அபிஷேகம் செய்து வழிபட்டது. ஐராவதத்தின் பக்தியை உணர்ந்த சிவபெருமான் அது விரும்பும் வரத்தை தர முன்வந்தார். அதன்படி மீண்டும் தேவலோகம் செல்ல பணித்தார். வெள்ளையானை இறைவனிடம் வரம் பெற்ற பேரானந்தத்தில் சொக்கலிங்கர் இருக்கும் மேற்கு திசையில் சென்று ஐராவத தீர்த்தம் என்ற புனித தீர்த்தத்தை உருவாக்கி அதன் கரையில் ஐராவதேஸ்வரர் என்னும் சிவலிங்கத்தையும் விநாயகரையும் பிரதிஷ்டை செய்து கீழ்த்திசையில் ஐராவத புறத்தையும் உருவாக்கி வழிபட்டு வந்தது. நெடுநாள் கழித்து தேவேந்திரனின் அன்பு கட்டளைக்கிணங்க இந்திரலோகம் திரும்பச் சென்றது வெள்ளை யானை. தனக்கு நேர்ந்த நிகழ்வுகள் அனைத்தையும் இந்திரனிடம் கூறி சோமசுந்தர பெருமானின் தெய்வீக பெருமைகளை போற்றி துதித்தது. நன்றி, வணக்கம். எவ்வழி நல்வழி, அவ்வழி நம்வழி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye bye.